फ्रेंड्स वेलकम टू चैनल नहीं நம்ம வீடியோல பாத்தீனா ஒரு பவர்ஃபுல் ஏர் கன் தான் फ्रेंड्स மேக் பண்ணிருக்கோம் பாருங்க फ्रेंड्स ரொம்ப சூப்பரா இருக்கும் फ्रेंड्स இது இந்த கேன்வாஸ் தான் फ्रेंड्स இது மேக் பண்ணோம் வாங்க फ्रेंड्स இந்த பவர்ஃபுல் ஏர் கன் எப்படி மேக் பண்ணலாம்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் फ्रेंड्स இந்த பவர்ஃபுல் ஏர் கன் செட்டுக்கு தேவையான பொருள் பாத்தீனா இதுமே 20 லிட்டர் கேன் ஒன்னு தேவை फ्रेंड्स நம்ம கிட்ட ஆல்ரெடி ஒன்னு இருக்கு फ्रेंड्स அது பாத்தீனா கொஞ்சம் டேமேஜா தான் இருக்கு கீழே மட்டும் அந்த இடம் உடைஞ்சு இருக்கு फ्रेंड्स அந்த இடத்துல நம்ம லாஸ்ட் டைம் சீல் போட்டா கொஞ்சம் கரெக்ட்டா இருக்கும் फ्रेंड्स நமக்கு ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீனா எந்த டேமேஜ் இருக்க கூடாது फ्रेंड्स அப்பதான் காத்து வெளிய போகாம இருக்கும் இதுக்கு பேர் பாத்தீனா கேட் வால்வ் சொல்லுவாங்க फ्रेंड्स இது கடையில பாத்தீனா ஒரு 100 ரூபாய் வரும் இது பாத்தீனா க்ளோஸ் அப்புறம் இப்படி பண்ணா ஓபன் फ्रेंड्स இது ரொம்ப முக்கியம் फ्रेंड्स இதுவும் அப்புறம் பாத்தீனா 1.5 இன்ச் பைப் फ्रेंड्स இது ஒரு 2 அடி தேவை நமக்கு அப்புறம் பாத்தீனா நம்ம டியூப்ல இருக்கும் பாத்துறீங்களா காத்து பிடிக்குமே அந்த இது தேவை फ्रेंड्स செட்டா தேவை இது உங்ககிட்ட வீட்லயே பை டியூப் எதனா இருந்தா அதை கட் பண்ணி எடுத்துக்கங்க அவ்வளவுதான் फ्रेंड्स இது மட்டும் தான் போதும் फ्रेंड्स இந்த பவர்ஃபுல் ஏர் கன் மேக் பண்ணலாம் நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் பாத்தீனா அந்த கேன்ல கரெக்ட்டா அந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் போடணும் फ्रेंड्स உங்ககிட்ட சால்டரிங் இருந்தா சால்டரிங் ஹீட் பண்ணி ஹோல்ஸ் போடுங்க ரொம்ப ஈஸியா தான் இருக்கும் கரெக்ட்டா அந்த டியூப் காத்து பிடிக்கும் பாத்துறீங்களா அது கரெக்ட்டா உள்ள போற அளவுக்கு ஹோல்ஸ் போடுங்க फ्रेंड्स அது மீறி பெருசா போடாதீங்க இந்த சால்டரிங் ஐன் வச்சு ஹோல்ஸ் போட்டீங்கன்னா கரெக்ட்டா இருக்கும் फ्रेंड्स ரொம்ப ஈஸியாவும் இருக்கும் அது கரெக்ட்டா அது தேவையான அளவு ஹோல்ஸ் போட்டு நம்ம கரெக்ட்டா அது ஃபிட் பண்ணி உட்கார வச்சுக்கணும் फ्रेंड्स பாத்தீங்கன்னா ஹோல்ஸ் போட்டாச்சு फ्रेंड्स மேலே பாத்தீங்கன்னா லைட்டா பிசுறலாம் இருக்கு அதெல்லாம் ஒரு கத்தி வச்சு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கங்க பார்த்து கட் பண்ணுங்க फ्रेंड्स இதே போல கட் பண்ணி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கும் फ्रेंड्स அப்பதான் எம்சில் போடும்போது காத்துலாம் வெளிய லீக் ஆகாம இருக்கும் பாத்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்தாச்சு பாருங்க फ्रेंड्स கரெக்ட்டா அந்த ஹோல்ஸ் கரெக்ட்டா இருக்கு பாத்தீங்களா அந்த டியூப் உள்ள போற அளவுக்கு கரெக்ட்டா இருக்கு फ्रेंड्स அப்புறம் பாத்தீங்கன்னா இதே போல கவர் ஒன்னு எடுத்துங்க फ्रेंड्स சின்னதா அந்த டியூப் காத்து பிடிக்கும் பாத்தீங்களா அதுல ஒரு கவர் போட்டு இதே போல கட்டிட்டு இதே போல உள்ள விட்டு எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும் फ्रेंड्स இல்ல கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் நான் பண்றேன் பாருங்க அதே போல பார்த்து பண்ணுங்க फ्रेंड्स நான் கவர் போட்டு தான் எடுத்துர்க்கேன் பாத்தீங்கன்னா இப்ப ஃபிட் பண்ணி வச்சு பாருங்க फ्रेंड्स நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அது ஃபுல்லா எம்சில் தான் நம்ம அப்ளை பண்ணனும் இதான் फ्रेंड्स காத்து பிடிக்கும் அதுதான் फ्रेंड्स நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அது ஃபுல்லா எம்சில் அப்ளை பண்ணிக்கலாம் இதே போல ஃபுல்லா எம்சில் நல்லா அப்ளை பண்ணிடுங்க फ्रेंड्स எம்சில் அப்ளை பண்ணி நல்லா ஒரு 1 hour 2 hours நல்லா வெயில்ல காய வைங்க फ्रेंड्स அப்பதான் இது கரெக்ட்டா செட் ஆகும் இல்லனா உடனே நம்ம காத்துலாம் பிச்சனா அது பிச்சின்னு வந்துரும் फ्रेंड्स இதே போல எம்சில் நல்லா ஃபுல்லா அப்ளை பண்ணிக்கங்க இந்த பவர்ஃபுல் ஏர் கன் ரொம்ப சூப்பரா இருக்கும் फ्रेंड्स நீங்க ட்ரை பண்ணி பாருங்க மறக்காம இந்த ஹோலி பண்டிகைலாம் கொண்டாடுவாங்க फ्रेंड्स அதுக்கு தான் फ्रेंड्स இது யூஸ் பண்ணலாம் கன் போலவும் யூஸ் பண்ணலாம் फ्रेंड्स நம்ம அந்த கலர் பவுடர்லாம் இதல கொட்டிட்டு அந்த ஓபன் பண்ணா போதும் फ्रेंड्स வேற லெவல்ல இருக்கும் நீங்க பாருங்க फ्रेंड्स ஃபுல்லா ஃபினிஷிங் ஃபுல்லா பாருங்க வீடியோ ரிவர்ஸ் பண்ணாம பாருங்க फ्रेंड्स அப்பதான் உங்களுக்கு புரியும் फ्रेंड्स எப்படி செய்யலாம்னு இப்போ 15 எம்சில் அப்ளை பண்ணியாச்சு பாருங்க फ्रेंड्स நல்லா கரெக்ட்டா ஃபுல்லா அப்ளை பண்ணிடுங்க அதுக்கு மேல எல்லாம் மூடிடாதீங்க फ्रेंड्स காத்து அடிக்கிறது மட்டும் கேப் விட்டு மிச்ச எல்லாத்தையும் எம்சில் அப்ளை பண்ணிக்கங்க பாருங்க फ्रेंड्स எம்சில் அப்ளை பண்ணியாச்சு ஃபினிஷிங் ஆயிச்சு பாருங்க फ्रेंड्स நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு விளக்குல அந்த பீஸ் போய் பாத்தீங்களா 1 இன்ச் நான் உங்ககிட்ட சொன்னேன்ல அதை ஹீட் பண்ணோம் फ्रेंड्स ஹீட் பண்ணி கரெக்ட்டா அந்த இடத்துல உட்கார வைக்கணும் फ्रेंड्स அது என்ன பண்ணனும் பாத்தீங்கன்னா நம்ம பைப் ஹீட் பண்ணி தான் உட்கார வைக்க முடியும் फ्रेंड्स இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் நீங்க பேப்பர் எதனா வச்சு ஹீட் பண்ணிங்க மெதுவான சூடு ஹீட் பண்ணிங்க फ्रेंड्स ரொம்ப ஹீட் பண்ணினா பைப் உடைஞ்சிரும் தேவையான அளவுக்கு நல்லா டக்குன்னு ஹீட் பண்ணி கரெக்ட்டா உட்கார வச்சிருங்க फ्रेंड्स
இதுதான் கொஞ்சம் கஷ்டமான வேலை. இது மட்டும் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் என்கிட்ட விளக்கு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் விளக்குலேயே சும்மா பொறுமையாக காமிச்சு ஹீட் பண்ணால் அந்த ஹீட்டுக்கே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட நீங்களும் இதே போல் விளக்குலேயே ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா பேப்பர் ஏதாச்சும் இருந்தால் கூட அதை கொளுத்திட்டு அதில் டக்குன்னு காமிச்சு அதை உட்கார வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த ஹீட்டுக்கு கரெக்டாக உட்காரும். ரொம்ப ஹீட் பண்ணிங்கன்னா பைப் உடஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்டேஜ் ஆகிடும் பைப்பு. பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உட்கார வச்சுட்டேன் பாருங்கள். இதே போலே உட்கார வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ உட்கார வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடம் கேப்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஃபுல்லாக எம்சியில் அப்ளை பண்ணணும். நான் எம்சியில் அப்ளை பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்சியில் அப்ளை பண்ணிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு வேலை ஃபினிஷிங் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு இன்ச்சுக்கு கரெக்டாக கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக அந்த இடத்துல நம்ம கட் பண்ணிக்கணும். நீங்களும் அதே போல் கட் பண்ணிக்கோங்க. நான் பண்ணுறேன் அதே போல் பார்த்து பண்ணுவேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த கன்று. கரெக்டாக அந்த இடத்துல வச்சு ஆஷ் பிளேட் வச்சு கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்து கட் பண்ணுங்கள். எதுக்கு அந்த இடத்துல கட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த கேட் வால்வு அந்த இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபிட் பண்ணணும். ஏன்னா அங்கே தான் ஏர் நம்ம அடைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக வச்சு நேராக வச்சு கட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் சைடாக வச்சு கட் பண்ணிட்டேன். இருந்தாலும் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சு பாருங்கள். கரெக்டாக அந்த இடத்துல அந்த கேட் வால்வு ஃபிட் பண்ணிக்கணும். நீங்கள் அந்த கேட் வால்வில் லைட்டாக அந்த கம் ஒன்று இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கம்மை அப்ளை பண்ணி கரெக்டாக உட்கார வச்சிங்கன்னா லைட்டாக கூட கேப்பில் ஏர் வராது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கரெக்டாக இருக்கும். லைட்டாக பிசுறுலாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக ஃபினிஷிங்காக இருக்குது பார்த்தீங்களா. நெக்ஸ்ட் இந்த இடத்துல கேட் வால்வு தான் நம்ம உட்கார போகிறோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் கேட் வால்வு. ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். இதை கரெக்டாக அந்த இடத்துல ஃபினிஷிங் இடத்துல உட்கார வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆனில் தான் இருக்குது கேட் வால்வு. பார்த்தீங்கன்னா உட்கார வச்சுட்டு இதே போல் நல்லா தட்டிங்க ஃப்ரெண்ட்ஸ் டைட்டாக. அப்போ தான் அது பிடிங்கின்னு வராமல் இருக்கும். நம்மக்கிட்ட கம் அப்ளை பண்ணலாம். நான் அப்படியே தான் உட்கார வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா துண்டு பைப் இருக்குது பார்த்தீங்களா, கட் பண்ணுது. அதையும் அந்த இடத்துல போட்டு உட்கார வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பவர்ஃபுல்லியாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம வெயிலில் நல்லா காய வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காய வச்சுனா ஃபினிஷிங் ஆகிடுச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ரிவர்ஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக. அப்போ தான் உங்களுக்கு புரியும் எப்படி செய்யலான்னு. பார்த்தீங்கன்னா க்ளோஸில் தான் இருக்குது. இப்போ நம்ம ஆன் பண்ணுறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆனு. இதுக்கு முன்னாடி இருந்தது க்ளோஸில் இருந்துச்சு. எம்சிலாம் நல்லா காயணும் ஃப்ரெண்ட்ஸ். காய்ஞ்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மறந்துட்டேன் சொல்ல. அந்த டீப்பு பார்த்தீங்களா, அந்த டீப்பு உள்ள வால் டீப் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது கரெக்டாக ஃபினிஷிங் உட்கார வச்சுருங்க. இப்போலாம் புது மாடலில் வருதான் ஃப்ரெண்ட்ஸ், டீப் எல்லாமே வருது. அது போட்டு கரெக்டாக ஃபிட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அடியில் வஞ்சி போயிருக்க சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துலாம் கூட எம்சியில் அப்ளை பண்ணி நான் ஒட்டிட்டேன். நல்லா இது ஒரு 1 hour நல்லா காஞ்சா தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம காற்று பிடிக்கும்போது அது பிச்சுன்னு வராமல் இருக்கும் எம்சியில். பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டீ போடும்போது லைட்டாக பிச்சுன்னு வந்துச்சு. அதனால அமுக்கி விட்ருக்கேன் பாருங்கள். நீங்கள் நல்லா காய வச்சிங்கனாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கன்று. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல் ஏர் கன் ரெடி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எம்சியில் போட்டது எல்லாமே காஞ்சிட்ருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இது காற்றடிச்சு எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கன்று ரெடி ஆச்சு பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் நம்ம இது காற்றடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் காற்றடிது கரெக்டாக பொறுமையாக ஃபிட் பண்ணிவிட்டு அதை ஃபஸ்ட்டு கேட் வால்வு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு காற்றடிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் காற்றடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்கள் வெளியே ஒரு பக்கத்து கூட காற்று பிடிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். காற்று பிடிச்சாச்சு பாருங்கள். இதே போல் பேப்பர் கொஞ்சம் தேவை ஃப்ரெண்ட்ஸ். அந்த பேப்பரை நம்ம கரெக்டாக அந்த இடத்து அந்த அளவுக்கு வரைக்கும் அந்த பேப்பரை உள்ளே வச்சு கரெக்டாக அழுத்தி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பிவிசி பைப் ஏதாச்சும் இருந்தால் அது இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போஸாக வரதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், வெளியே தள்ளுறதுக்கு. இதே போல் பைப் வச்சு உள்ளே தள்ளி விட்ருங்க கரெக்டாக அந்த இடத்துக்கு. ஃபஸ்ட் நம்ம பேப்பர் பார்ட்டி போல் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை எந்தளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ பேப்பர்லாம் நான் கீச்சு வச்சுருக்கேன். கலர் பேப்பர் இல்லை நம்மக்கிட்ட.
இதே போல் பேப்பர் நியூஸ் பேப்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ் கீச்சு வச்சுருக்கேன். இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்ம பேப்பர் பார்ட்டி போல் தான் யூஸ் பண்ண போகிறோம். பர்த்டே பார்ட்டிலாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா, அதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ணுறோம். மேலே இதே போல் பேப்பர் போட்டுவிட்டு ஒரு லப்பர் மேட் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த ஏர் போஸாக வரதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ரிவர்ஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு புரியும் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்டிருக்கும். சவுண்டு வேறு லெவலில் வருது ஃப்ரெண்ட்ஸ். அது இன்னொரு டைம் ட்ரை பண்ணோம். இந்த பர்த்டே பார்ட்டிலாம் பார்ட்டி பேப்பர் யூஸ் பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு போஸாக வருது பாருங்கள், சவுண்ட்லாம் வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வீடியோக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இந்த இந்திக்காரங்களாம் ஹோலி பண்டிகை கொண்டாடுவாங்க பார்த்துருக்கீங்களா, அதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம இந்த கன்று மேக் பண்ணது காரணமே அதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கன்னில் நம்ம இந்த மாதிரி கலர் பவுட்ரு கொட்டிட்டு நம்ம ஆன் பண்ணால் சுற்றிக்கிற 10 பேர் மேலே சுற்றி எல்லார் மேலேயும் வேணும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பவுட்ரு. இப்போ அதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பவுட்ரு கொட்டி வச்சு அதே போலவே ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இந்த பவுட்ரு ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹோலி கன்று பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆன் பண்ணிக்கலாம் எந்த அளவுக்கு போகுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் ஃபுல்லாக கீழே தரையெல்லாம் ஃபுல்லாக பவுட்ரு ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்லோ மோஷன் பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாலே வேறு லெவலில் ஒர்க் ஆகிருக்காங்க. சுற்றி அங்கே ஆளுங்களாம் இருந்தால் மொத்த பேர் மேலேயும் போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாலே வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி மேட்டு இல்லை ஃபுல்லாக இந்தமாரி பவுட்ரு ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்து வீட்டு வரைக்கும் அடிச்சிருக்குன்னா பார்த்துருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்து வீட்டு